ஹலோ கைஸ், நீங்கள் பார்த்துக்கிற தமிழ் இன்ஃபர்மேஷன்ஸ் நான் தான் உங்களது. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பேரட்ஸ்க்கு என்னென்னலாம் ஃபீட் பண்ணால் தான் இன்றைக்கி வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிச்சுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுனா ஷேர் பண்ணிட்டு மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேரட் என்னென்னலாம் சாப்பிடும், பேரட்டுக்கு நம்ம என்னென்னலாம் ஃபீட் பண்ணலாம், அது வந்து நமக்கு உண்மையிலேயே ரொம்ப குழப்பமாக இருக்கும். ஏன்னா சில டைம்ஸ் பேரட் இப்போ அதுக்கு வந்து ஒன்று ஃபீட் பண்ணிங்கன்னா ஒரு நாளில் சாப்பிட, ஒரு நாளில் சாப்பிடாது. என்னடா அது சாப்பிடவே மாட்டேங்குதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. அதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்காக தான் நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ 5 or 6 minutesக்குள்ளே தான் வரும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப முக்கியமான வீடியோ. என்னோடய பேரட்டுக்கு முதல் விஷயமாக நான் என்ன கொடுப்பேன்னா பிஸ்தா தான். பிஸ்தா வந்து பேரட்டுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயந்தான். ரொம்பவே சத்து கொடுக்கும், ஒரு ஆக்டிவாக இருக்கும், தெம்பாக இருக்கும். அதுக்காக தான் வந்து பிஸ்தா கொடுப்பாங்க. என்னோடய கிளி வந்து பிஸ்தா ரொம்ப விரும்பி சாப்பிடும். ஸோ வந்து நான் பிஸ்தா வாங்கி எப்போதுமே எனக்கு வச்சுருப்பேன். கிளிகளுக்கு வந்து பிஸ்தா வந்து ரொம்ப பிடிக்கும். அதை வந்து நான் முதல் விஷயமாக சொல்கிறேன். செகண்ட் ஒன் பாதாம். நம்ம காலையில் இருந்துச்சு எப்போதும் போல் 2 பாதாம் சாப்பிடுவோம். அதே மாதிரி என் கிளிக்கு 1.5 பாதாம் கொடுப்பேன், சாப்பிடும். உங்கள் வீட்டில் வந்து பாதாம் இருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொடுத்தா சாப்பிட்டுச்சான்னு பாருங்கள், சாப்பிட்டேன்னா அதை விட்டுருங்க. என்னோடய கிளிக்கு நான் கொடுப்பேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் மிஸ் பண்ணாமல். 3வது கொய்யாப்பழம். எல்லார் வீட்லேயுமே இது இருக்கிறது தான். சில டைம் மரங்கள்லேயே போய் கிளிகளாம் வந்து கொத்தி கொத்தி சாப்பிடும் கொய்யாப்பழம். என் கிளிக்கு வந்து கொய்யாப்பழம் ரொம்ப பிடிக்கும். கொய்யாப்பழத்துலேயே வந்து சிகப்பு வகைன்னு ஒன்று இருக்குது. சிகப்பு கலரில் இருக்கும் அந்த கொய்யாப்பழம். என்னோடய கிளிக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும். உங்கள் கிளிக்கு வந்து எந்த கொய்யாப்பழம், வெள்ளையா சிகப்பா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய கிளிக்கு வந்து வெள்ளை கொய்யாப்பழம் பிடிக்கவே பிடிக்காது, சிகப்பு தான் பிடிக்கும். இதை வந்து நான் 3ஆவதாக போட்டிருக்கேன். என்னோடய கிளிக்கு வந்து முந்திரி ரொம்ப பிடிக்கும். நான் சாப்பிடும்போதெல்லாம் வந்து அது பிடுங்கிட்டு போயிடும். உங்கள் கிளிக்கு வந்து நீங்கள் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய கிளிக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் இதை வந்து 4ஆவதாக போட்டிருக்கேன். 5வது வெள்ளரிக்காய். என்னோடய கிளிக்கு வந்து வெள்ளரிக்காவும் பிடிக்கும். கிளிகள் வந்து மோஸ்ட்டாக வெள்ளரிக்காய் சாப்பிடுங்க. உங்கள் கிளிக்கு வந்து கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். மோஸ்ட்டாக வந்து நிறைய கிளி சாப்பிடும். உங்கள் கிளி சாப்பிடுமான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நெல் வந்து உங்களுக்கே தெரியும், நீங்கள் போட்டிருப்பீங்க நெல். கிளியை வந்து மோஸ்ட்டாக சாப்பிட்றதே வந்து நெல் தான். எல்லா கிளியுமே இப்போ வளர்க்குற கிளி கூட நீங்கள் அது போட்டிருப்பீங்க. நான் இந்த லிஸ்ட்டில் வந்து இதை 6ஆக சேர்த்துக்கிறேன். அடுத்தது கம்பு, மில்லட்ஸு. இதுவும் வந்து தெரியும், உங்கள் கிளிக்கு நீங்கள் போட்டிருப்பீங்க. என் கிளிக்கு நான் போடுவேன். இது நெல் கம்பெல்லாம் வந்து தனித்தனி செக்ஷனில் வச்சு போடுவேன். எல்லாமே விரும்பி சாப்பிடும். இதை வந்து நான் 8th பொசிஷனில் வச்சுருக்கேன். அடுத்தது நிலக்கடலை. எல்லா கிளிக்குமே வந்து நிலக்கடலை ரொம்ப பிடிக்கும். அதுலேயே வந்து பச்சை நிலக்கடலாம் வந்து எல்லா கிளிக்கும் பிடிக்கும். அதனால் இதை வந்து நான் 9th வச்சுருக்கேன். அடுத்து கிரேப்ஸில் வந்து வித்தவுட் சீட்ஸில் பச்சை கலரில் இருக்கும், வித்தவுட் சீட்ஸில் விதை இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி கிரேப்ஸ் தான் வந்து எல்லா கிளிக்கும் பிடிக்கும். என்னோடய கிளிக்கும் அதான் பிடிக்கும். அதனால் வந்து இது நான் 10th பொசிஷனில் வச்சுருக்கேன். அடுத்தது பொமக்ரானட், மாதுளை. இது வந்து மோஸ்ட்டாக வீட்டில் இருக்கும். அதில் வந்து நறுக்கி 1-2 அந்த பழங்கள் மட்டும் போட்டிங்கன்னா நிறைய கிளி சாப்பிட வாய்ப்பு இருக்குது. என் கிளி சாப்பிடும். இதை வந்து நான் நம்பர் 11 வச்சுருக்கேன். அடுத்தது ஆப்பிளில் வந்து எப்போதுமே நீங்கள் ஒரு பீஸ் கொடுத்தீங்கன்னா, அதாவது விதையை வந்து எடுத்துகிட்டு கொடுங்க. விதை வந்து சாப்பிட்டா உடனே எந்த கிளியாக இருந்தாலும் செத்து போயிடும். அதனால் வந்து ஆப்பிளோட விதை வந்து ரொம்ப கூர்மையானது. அதை வந்து கிளிக்கு வந்து கொடுக்கவே கூடாது. அதனால் நீங்கள் ஆப்பிள் கொடுக்குறதா இருந்தால் அதில் ஒரு பீஸ் வெட்டி அதுக்கு வந்து போடுங்க. நான் என் கிளிக்கு அப்படி தான் போடுவேன். என் கிளி விரும்பி சாப்பிடும். இதை வந்து நான் நம்பர் 12 வச்சுருக்கேன். ஓகே கைஸ், நான் லாஸ்ட்டாக வந்து 13th சொல்ல வந்தது க்ரீன் சில்லி தான். எப்போதுமே கிளிகளுக்கு மோஸ்ட்டாக நம்ம கொடுக்குறது க்ரீன் சில்லி தான். அது வந்து பேசும்னு நினச்சிக்கிட்டு கன்ஃபார்ம் வந்து பேசும். நான் போன வீடியோலேயே சொன்ன மாதிரி உங்கள் முகத்தை காட்டி உங்கள் பேரை சொல்லி எந்த ஃபுட்டு கொடுக்குறதா இருந்தாலும் கொடுங்க. இப்போ நான் சொன்ன 13 ஃபுட்டையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பேர் சொல்லி சொன்னதை சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் கிளி பேச வாய்ப்பு இருக்குது. உங்கள் பேர் சொல்லி அதுக்கு வந்து என்ன ஃபீட் பண்ணுறாலும் ஃபீட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.